ஹாய்ங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹெவி ஸ்னோ ஸ்டார்ம் இன் கனடா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 2024 வின்டர் சீசன் கனடாவில் ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்கு. -35 டிகிரிக்கும் கீழே போயிட்டுருக்குங்க. இந்த ஸ்னோ ஸ்டார்ம்னால் நிறைய ரோட்வேஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் ஒர்க் போகிற வேண்டிய மக்கள்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னே சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது பார்க்குறது வந்துட்டு ஒரு ஹைவேஸ்ங்க. ஆனால் ரோடே தெரியாத அளவுக்கு மரங்களும் பாதி அளவுக்கு மேலே இந்த ஐஸ் கட்டி பனி புயல்னால் மூடி இருக்குது. அங்கே நிற்கக்கூடிய வண்டியெல்லாம் ஓட முடியாமல் இருக்கக்கூடியதெல்லாம் வேறு வண்டி வச்சு அதெல்லாம் இழுத்துட்டு போகிறாங்க. நம்மளே பார்க்க முடியுது. அங்கே இதுதாங்க ஒரு பெரிய கஷ்டம். ஸ்னோ ஸ்டார்ம் வந்துருச்சுன்னா அங்கே சர்வே பண்ணுற மக்கள் வந்து நார்மலாக இருக்க முடியாது. ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரியலாம் ரொம்பவே. ஆனால் நம்ம அங்கே போயிட்டு சர்வே பண்ணுறதோ இல்லை அங்கே உள்ள மக்களுக்கு எல்லாமே இந்த ஸ்னோ பீரியட் தாங்க ரொம்பவே டஃப்பான பீரியட். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்சிடெண்ட்ஸ்லாம் நடக்குங்க. ஏன்னா ஐஸ் கட்டியெல்லாம் ரொம்ப ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கிறதுனால வண்டிஸ் எல்லாம் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். அதனால் நிறைய ஆக்சிடெண்ட்ஸ் நடக்கும். இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்க வண்டிங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரெஸ்கியூ டீம் வந்துட்டு அந்த வண்டிகள்லாம் அப்புறப்படுத்துவாங்க. அங்கே உள்ள மக்கள் நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ளேயே இந்த ஸ்னோ டைமில் வந்துட்டு அடைஞ்சு இருக்கிறது, ஒர்க் போகிறவங்க கஷ்டப்பட்டு போயிட்டு வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் அங்கே டிஃபிகல்ட் தாங்க. நிறைய பேர் நம்ம மக்களும் அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி இந்த ஸ்னோ டைமில் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னதான் நம்ம காசுக்காக வெளிநாடு சூஸ் பண்ணி போனாலும் அங்கேயும் இது போல் நிறைய இன்னல்கள் மீறி தாங்க வர வேண்டியிருக்கு. அதே மாதிரி மோஸ்ட்லி இந்த மாதிரி ஸ்னோ ஸ்டார்ம் பீரியட்லலாம் நிறைய பேருக்கு வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோமே கொடுத்துருவாங்கங்க. ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம். மற்றபடி இந்த கெஃபே, ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுறவங்க வந்துட்டு கட்டாயமாக போக வேண்டியதாக இருக்கும். அவங்களோட நிலமை தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் போயே தீரணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்கள பார்த்துட்டு உனக்கு என்னப்பா நீ வெளிநாட்டில் இருக்க அப்படின்ட்டு ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு அவங்க ஃபேமிலிஸு, ரிலேட்டிவ்ஸு, நம்ம நாட்டோட ஃபுட்டு இது எல்லாத்தையுமே விட்டு அங்கே போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஸ்னோ ஸ்டார்ம்லலாம் சர்வே பண்ணி அங்கே கஷ்டப்பட்டு ₹1 சம்பாதிச்சு அவங்க வீட்டுக்கும் அனுப்பி அவங்களும் அங்கே சாப்பிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ரொம்பவே கஷ்டம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.